வெயில், மழைன்னு மாறி மாறி கிளைமேட் சேஞ்ச் ஆகுறதுனால, உங்க வீடு, எங்க வீடு இல்ல, எல்லார் வீட்லயும் வரிசையா எல்லாருக்கும் ஸ்கூல்ல டீச்சர் அட்டெண்டன்ஸ் எடுக்கிற மாதிரி சளியும், இருமலும் வந்துட்டே இருக்கும். உடனே ஹாஸ்பிட்டல் மெடிசன்னு போகாம, நான் சொல்ற இந்த கஷாயத்த போட்டு குடிங்க. இத காஃபின்னே சொல்லலாம். அவ்ளோ சூப்பரா இருக்கும். வெறும் 5 பொருள் தான். சுக்கு, மிளகு, திப்பிலி, மல்லி, அதிமதுரம். இதுல கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து எல்லாத்தையும் இப்படி ஒண்ணா போட்டு நல்லா இடிச்சுக்கோங்க. தேவைப்பட்டா 2 ஏலக்காயும் சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான். அப்புறம் ஒரு பாத்திரத்துல 2 கிளாஸ் தண்ணி ஊத்தி, இடிச்சு வச்ச இந்த பொடிய சேர்த்து நல்லா கொதிக்க விட்டு, 1 கிளாஸ் அளவு வந்ததும் எடுத்து வெதுவெதுப்பா ஆற வச்சு, தேன் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை கலந்து சளி பிடிச்ச குழந்தைங்க, பெரியவங்கன்னு யார் வேணாலும் குடிக்கலாம். குழந்தைங்களுக்கு கஷாயத்தோட அளவும், அதில் போடுற மிளகோட அளவும் கம்மியா இருக்கணும். 3 வேளை குடிச்சாவே சளி எல்லாம் துண்டக்கானா துணியக்கானான்னு ஓடி போயிடும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.